ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரேஸ் சூப்பர் சமையல். இன்றைக்கி கிரேஸ் சூப்பர் சமையல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேங்கோ ஐஸ்கிரீம் எப்படி ரெடி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பரான ரெசிபி. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு என்ன பொருள் தேவைன்னா, நான் 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபுல் க்ரீம் மில்காக இருக்கணும். கவர்லேயே போட்டுப்பாங்க ஃபுல் க்ரீம் மில்க், அந்த மாதிரி பால் வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நீங்கள் எடுத்து வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கோங்க. அது கொதிக்கிடும். நீங்கள் இப்போ ஒரு மாம்பழத்தை என்ன பண்ணுங்கன்னா, தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ பாலும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த பாலை நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா இது கூட 1/4 கப் சர்க்கரையை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம 1/4 கப் சர்க்கரை ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் 1/4 கப் சர்க்கரையை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சர்க்கரை நல்லா கரையணும். இப்போ நம்ம 1/4 கப் சர்க்கரை ஆட் பண்ணிட்டு நல்லா கரண்டி வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ நான் இது கூட நல்லா திக்காகிறதுக்கு என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, கோதுமை மாவு இருக்குது பார்த்தீங்களா, கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ பால் கொதித்த பால் இருக்குல்ல, அந்த பாலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது கூட கோதுமை மாவு கூட கலந்து நல்லா தண்ணி மாதிரி அந்த பேஸ்ட் நல்லா லிக்விடாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு மிக்ஸை இந்த பாலில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னா சரியாயிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கொதிக்குது. இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அது கொஞ்சம் திக்காகும். ரொம்ப சீக்கிரமாக ஆகும் திக்கு. இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் கிண்டிங்கன்னா போதும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சரில் நல்லா போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு மிக்சரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் மேங்கோ பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். இப்போ நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் ஹீட் ஆகும். அதனால் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக மேங்கோ பேஸ்ட்டும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ரீமி டெக்ஸ்சருக்கு வந்துடுச்சு. இப்போ இது ஒரு நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா 2 ஹார்ஸ் ஒன்ஸ் நம்ம பீட் பண்ணணும். ஒரு 2 டைம்ஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லா ப்ளஃபியாக வரும். இப்போ நம்ம 2 ஹார்ஸ்க்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் நல்லா செட் ஆகிருக்கு 2 ஹார்ஸ்க்கு அப்புறமா. இதை என்ன பண்ணணும்னா, நம்ம அதை ஃபுல்லாக எடுத்து விட்டுலாம். எடுத்து விட்டுட்டு திருப்பி மிக்சரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதே ப்ரொசீஜர் ஒரு 2 to 3 டைம்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் 2 டைம்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு 8 ஹார்ஸ்க்கு அப்புறம் நல்லா செட் ஆகிருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம ஸ்கூப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்கூப் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பரான டெக்ஸ்சர் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்களா, கரண்டியில் கூட பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது டெக்ஸ்சர் கூட. இப்போ நம்ம இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ரொம்ப சூப்பரான ஐஸ்கிரீம், மேங்கோ ஐஸ்கிரீம் நம்ம வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. நான் கலர் கூட எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேங்கோ கலர் மட்டும்தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். தேங்க்யூ.